கதை நேரம். ஓசூர் தாத்தா கதைகள். ஓசூர் தாத்தா பிரசன்ஸ். கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வர இந்த 30 செகண்ட் ஆடியோ எப்பயுமே வராது. அதனால கதைகளோட டிஸ்கிரிப்ஷனை தவறாம படிச்சு பாருங்க. நம்ம கதை நேரத்துக்கு ஒரு வாட்ஸ்அப் சேனலும் உண்டு, வெப்சைட்டும் உண்டு. கதைகளுக்கு கீழே QA பகுதி, போல்ஸ் அப்படின்னு பல இன்டராக்டிவ் பகுதிகளும் உண்டு. இதையெல்லாம் தவறாம உபயோகப்படுத்திக்கோங்க, சரியா? நீங்களும் கதைகள் சொல்லணும்னா உங்க மொபைல்ல Spotify ஃபார் பாட்காஸ்டர்ஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இல்லைன்னா spotify.com/podcasters சைட்டுக்கு போங்க. இது முற்றிலும் இலவசம். பேர்ட்ஸ் மைக்ரேட். இந்த பறவைங்கள்லாம் ஊர் விட்டு ஊர் வருது. அதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். பறவை சென்னையில் வேடந்தாங்கன்னு ஒரு இடம் இருக்குது, பறவைகள் சரணாலயம்னு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த குளிர்காலம் வெளிநாட்டுக்கு வரும்போது அந்த நாட்டில் இருக்கிற குளிர் அந்த பறவைகளால் தாங்க முடியாது. அதுக்கோசரம் அந்த வெளிநாட்டு பறவைகள்லாம் அப்படியே வானத்தில் பறந்து நாள் கணக்கில் பறக்கும். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜப்பான் அந்த மாதிரி பல கண்ட்ரியில் இருக்கிற பறவைகள்லாம் அந்த ஊர் குளிர் தாங்க முடியாது எங்களுக்கெல்லாம். அதனால என்ன பண்ணோம், அந்த குளிர்காலம் வரத்துக்கு முன்னாடியே அதுங்கெல்லாம் அடுத்த ஊருக்கு வரும். அதுங்களுக்கு எந்த ஊரில் போனால் அதுங்களுக்கு ஏற்ற சுதர்சனம் கிடைக்கும்ன்றது அதுங்களுக்கு நல்லாவே தெரியும். கரெக்டாக அந்த மாதம் வந்துச்சுக்க, நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதம்லாம் வந்தால் குளிர் ஜாஸ்தி வெளிநாட்டில். அந்த குளிர் காலத்தில் வரும்போது அதுங்கெல்லாம் வேறு நாட்டுக்கு வந்துடும். தட்பவெப்ப நிலை மாறும். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டில் எந்த மாதிரியான சீதம் இருக்குன்றது பறவைங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அப்படியே கும்பலாக லட்சக்கணக்கில் பறவைங்கள்லாம் கும்பலாக பறந்து அப்படியே அடுத்தடுத்த நாட்டுக்கு வரும். அதே மாதிரி வெளிநாட்டு அமெரிக்கா இருக்கும், ஆஸ்திரேலியா இருக்கும், நியூசிலாந்து இருக்கும், ஜப்பான். இந்த மாதிரி பறவைகள்லாம் அப்படியே கூட்டமாக நாள் கணக்கில் பறக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிலும் பறவைகள் சரணாலயம் இருக்கும். அந்தந்த ஊரில் பார்த்தீங்கன்னா விதவிதமான அந்த டயத்தில் சென்னையில் வேடந்தாங்கல், அதே மாதிரி நிறைய இடம் இருக்கும். ஒரு ஊர்லேயும் ஒரு சரணாலயம் இருக்கும். இந்த பறவைகள் அப்படியே மேலே பறந்தே வரும்போது அதுக்கு ஏற்ற சூழ்நிலை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அந்த ஊர் டப்புக்குன்னு இறங்கிடும். அப்படியே அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய ஏரியா இருக்கும். அந்த ஏரி நடுவில் நிறைய மரம், செடி, கொடிலாம் இருக்கும். ஃபுல்லாக பெரிய பெரிய மரங்கள்லாம் வளர்ந்துருக்கும். அந்த ஏரி ஒட்டி பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கிற ஊரா ஒரு வில்லேஜ் கூட இருக்கும். அந்த பறவைங்கள்லாம் அந்த ஊரில் அப்படியே மொத்தமாக செம்மன்னு இறங்கிடும். அப்படியே இறங்கிட்டு ஒரு 3 மாதம் அந்த ஊரில் அப்படியே தங்கிடும். அந்த ஊர்லேயே தங்கிட்டு குட்டி போட்டு குஞ்சு பொறிச்சு அப்படியே குஞ்சோட அதுங்க ஊருக்கு போங்க. இங்கே வருங்க, அப்படியே இறங்கிடுங்க. அந்த ஊர் சீதோஷம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படியே எல்லாம் அந்த மரம் அப்படியே அங்கங்கே கலையில் உட்காந்துருக்கோம். அப்படியே கலையில் உட்காந்து பகல் ஆச்சுனாக்கா அப்படியே தரத்துக்கு எங்கேயாவது போகும். அந்த ஏரி இருக்கும், பெரிய ஏரி இருக்கும். அந்த ஏரிக்குள்ள அப்படியே தண்ணியில் நீச்சல் அடிச்சுட்டு பாட்டுக்கு மீன் எல்லாம் கிடைக்கும். அவங்களுக்கு நண்டு, மீன் எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே உயிர் வரும். இந்த மாதிரி இந்த பறவைங்கள்லாம் அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற பறவையும் நம்ம ஊர் குளிர்காலம் வரும்போது பக்கத்து நாட்டுங்களுக்கு எங்கேயாவது போகும். அதனால இந்த பறவைகளுக்கெல்லாம் ஒரு அடையாளம் அந்தந்த நாட்டுக்காரங்க வச்சிருக்காங்க. இந்த குளிர்காலத்து இந்த பறவைகள்லாம் எந்த ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு அது காலில் ஒரு லேபிள் மாதிரி ஒன்று பிரிண்ட் பண்ணுவாங்க. அந்த லேபிளில் அந்த காலில் மாட்டி விட்டுட்டாச்சுனாக்கா அது எந்தெந்த நாட்டுக்கு போகுதுன்ற அந்தந்த நாட்டில் சில பேர் இந்த பறவைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அந்த ஒரு பெரிய பைனாக்குலர் மாதிரி இருக்கும். அந்த பைனாக்குலர் வழியாக அந்த பறவைகள்லாம் எங்கே இருக்குது, எந்த நாட்டு பறவை அப்படின்றத அந்த பைனாக்குலர் மூலமாக கிட்ட வர வச்சு அப்படி பார்ப்பாங்க. அதில் பார்த்தா அந்த கண்ட்ரியோடைய நேம் போட்டிருப்பாங்க. இது இந்த பறவை அமெரிக்காவில் வந்திருக்கு, இந்த பறவை நியூசிலாந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவைக்கு ஒரு பேர். இந்த வக்கா, நாரை அப்படின்லாம் இருக்குது, பெரிய பெரிய பறவைங்கள்லாம். அதெல்லாம் நாள் கணக்கில் பறக்கும் வேலை ஆகாயத்தில் பார்த்தாக்கா. அப்படியே கூட்டமாக பறக்கும். அப்படியே அந்த மாதிரி தீனி வேண்டதுக்கு அந்த ஊரில் இறங்கும். அதே மாதிரி இறங்கி ஒரு ஊரில் போய் செட்டில் ஆகிடுங்க. அந்த ஊர்லேயும் ஏரியில் நிறைய தண்ணி இருக்கும், மரம், செடி, கொடி நிறைய இருக்கும். அந்த மாதிரி ஊராக பார்த்து தான் எல்லாம் இறங்கும். சென்னையில் தாம்பரம் தாண்டி பறவைகள் சரணாலயம் ஒன்று இருக்காங்க, வேடந்தாங்கல் பேர். அந்த காலத்துலேருந்து ஸ்கூல்லலாம் பார்த்து சென்னையில் இருக்கிற ஸ்கூலுக்கெல்லாம் குழந்தைங்களை இந்த வேடந்தாங்களுக்கு எக்ஸ்கர்ஷன் கூட்டின்னு போவாங்க. வருஷத்துக்கு ஒரு மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அந்த குழந்தைங்களாம் கூட்டின்னு போய் எல்லா பறவையும் அப்படியே காமிப்பாங்க. இந்த கொக்கு, நிறைய கொக்கு வெரைட்டி தான் நிறைய இருக்கும். விதவிதமான கொக்குங்கள், ஒவ்வொரு கொக்குக்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த கொக்குங்கள்லாம் அந்த ஊரில் அப்படியே உட்காந்து மரத்தில் கத்திட்டு நிறைய குஞ்சு பொறிச்சிட்டு அந்த குஞ்சுங்கள்லாம் நல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு அந்த குஞ்சுங்க பறக்கிற அளவுக்கு அந்த பக்குவம் வந்தவுடனே எல்லாம் சேர்ந்து மொத்தமாக அப்படியே பறந்து அதுங்க நாட்டுக்கு திருப்பி போயிடும். இது மாதிரி போயிடும். இந்த மாதிரி வருஷத்தில் 9 மாதம் அந்தந்த ஊர்லேயே இருக்குங்க. அதுங்க
அந்த 3 மாசத்து ஒளி குளிர் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாட்டுக்கு இந்த பறவைகள்லாம் வரும். இப்படிதான் பறவைகளுடைய மைக்ரேட், அதாவது இடம் விட்டு இடம் தவறுது. அது மாதிரி எல்லா நாட்டு பறவைகள், பறவைக்கு பல பல விதமான பேர்களும் ஒரு ஒரு விதமான ஒரு அந்த பறவை தோற்றமே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. கொக்குலயே பார்த்து எவ்வளோ விதமான கொக்குகள் இருக்கு. இந்த வெள்ளை கொக்கு, கருப்பு கொக்கு, அது ஏதோ பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் அந்த ஆராய்ச்சி பண்றவங்கலாம் டக்கு டக்குன்னு தெரியும். அந்த மாதிரி நிறைய கொக்கு இருக்கும். எவ்வளவு விதமான பறவைகள். அந்த பறவைகள்லாம் வந்து தண்ணியிலேயே அப்படியே உள்ளுக்குள்ளேயே நீஞ்சி தண்ணி உள்ளே நண்டு, மீன் இதெல்லாம் பிடிச்சி தின்னுங்க. அதுதான் இங்கே வந்து நல்ல பெரிய தண்ணி ஓட்ட இருக்கிற இடமா பார்த்து உக்காருங்க. அது பக்கத்தில் சுற்றி மரம் செடியெலாம் இருக்கும். அந்த மரத்தெல்லாம் ஏறி உக்காந்துட்டு ஜம்முன்னு பகல் ஃபுல்லாக இற தேடின்னு இருக்கும். இற வச்சு அந்த மரத்தில் வந்து உக்காந்துன்றோம். இதுதான் பறவைகளுடைய மைக்ரேட் நடந்துட்டு இருக்கு. இதை மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் வந்து அந்தந்த ஊருக்கும் ஒரு சரணாலயம் இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் சரி, இங்கேருந்து அமெரிக்கா போனாலும் அமெரிக்காவில் சரணாலயம் இருக்கும். அந்த சரணாலயம் பார்த்தா இந்தியாவில் வாழ்ந்த பறவைகள்லாம் அங்கே போய் செட்டில் ஆகும். அதே மாதிரி ஒரு ஒரு நாட்டிலேருந்து அந்தந்த ஒரு நாட்டுக்கு அந்தந்த பறவைகள் மாறி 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 போயிருக்கும். இப்படியே பாடுறதுனால எல்லா நாட்டிலும் எல்லா விதமான பறவைகளும் இருக்கும். சில பறவைகளுக்கு மட்டும்தான் அந்த ஊருடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்க முடியும். அதுங்களாம் அடுத்த நாட்டுக்கு வர முடியாது. அந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் இருக்கு. அந்த மாதிரி பறவைகள்லாம் அந்த ஊரை விட்டு வெளியே வரவே வராது, அங்கேயே தான் இருக்கும். அதனால வித்தியாசம் பறவைகள்லாம் அந்தந்த ஊரில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும், வேற ஊர்லேயே பார்க்க முடியாது. இந்த காமனாக இருக்கிற பறவைகள்ல இந்த கொக்கு, இந்த கொக்கு மாதிரி பறவைகள்லாம் எல்லா ஊர்லேயும் இருக்கும். உலகம் முழுக்க எங்கே போனாலும் அந்த கொக்குங்க இருக்கும். அந்த கொக்குலேயே பல வெரைட்டி இருக்கு. எல்லா வெரைட்டி கொக்குங்களும் அந்தந்த நாட்டுக்கு போனாக்க பார்க்கலாம். இல்லை சின்ன சின்ன விதமான பறவைகள், கலர் கலரான பறவைகள், ஒரு ஒரு டிசைனாக இருக்கும். அந்த பறவைகள்லாம் வந்து அந்தந்த நாட்டில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இதுதான் பறவைகளுடைய மைக்ரேட். ஓகே, பாய், அவ்வளோதான்.